நாங்கள் அமேசானில் ஆர்டர் பண்ணியிருந்த எல்ஜி 5 ஸ்டார் வாஷிங் மிஷின் தான் அன்பாக்சிங் பண்ண போகிறோம். வீடியோ லென்த்தாக இருக்கிறதுனால ஃபாஸ்ட்டாக 2x ஃபாஸ்டிங்கில் வச்சுருக்கோம். பாக்ஸிங் நல்லா இருந்தது. ஃபஸ்ட் டைம் எல்ஜி வாஷிங் மிஷினே எங்களுக்கு ஃபஸ்ட் டைம் நாங்கள் வாங்கியிருக்கோம். பேக்கேஜிங் நல்லா இருந்துச்சு. இப்போ தான் ஓப்பன் பண்ணுறோம். எப்படி யூஸ் பண்ணுறோங்கிறதே எங்களுக்கு தெரியாது. இனிமேல் பார்த்து தான் நாங்கள் யூஸ் பண்ணணும். யூஸர் மேனுவல் பார்த்து தான் நாங்களே இன்சர்ட் பண்ண போகிறோம். ஓப்பன் பண்ணி எடுத்தாச்சு. வாட்டர் செலக்டர், இதில் கண்ட்ரோலர் பேனர்லாம் கொடுத்துருக்காங்க. எல்ஜிங்கிறது எதனால் வாங்கினா, எல்ஜிங்கிறது பிராண்ட் வேல்யூ நல்லாயிருக்கும். ரிவ்யூஸ் நல்லா இருந்துச்சு. வேர்ல்பூல் தான் ஃபஸ்ட்டு வாஷிங் மிஷின் கண்டுபிடிச்சது. ஆனால் வேர்ல்பூலோட எல்ஜியில் குவாலிட்டி நல்லா இருந்துச்சு. பிளாஸ்டிக் குவாலிட்டி, ட்ரம் குவாலிட்டி எல்லாமே நல்லா இருந்துச்சு. அதனால தான் எல்ஜி வாங்கினோம். ஓஸ் கொடுத்துருந்தாங்க. 5 இயர் வாரண்டி இருக்குது மோட்டருக்கு. இன்ஸ்டலேஷன் கொஞ்சம் ஈஸியாக தான் இருந்துச்சு. இது அந்த துவச்சி ட்ரையருக்கான இது வாஷர் ட்ரையர் ரெண்டுமே உண்டு. வாஷ் பண்ணிவிட்டு ட்ரையரில் பார்த்தா அதையே புழிஞ்சு கொடுத்துரும். வீடியோ ஃபுல்லாக வாய்ஸ் கொடுக்க முடியல, அதனால் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஃபாஸ்ட்டாக ஓட்டியிருக்கோம் 2x ஃபாஸ்டிங்கில். அமேசானில் வாங்கினதுனால ஏதாவது ப்ராப்ளம் டேமேஜ் இருக்குன்னு பார்த்தா அந்த டேமேஜ்லாம் எதுவும் இல்லை, நல்லாவே இருந்துச்சு. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 12,500. இந்த ப்ரைஸ்க்கு இது ஒர்த்து தான். அதுவும் பிராண்ட் வேல்யூங்கிறதுனால வாங்கினேன். கைலியா போடுற இந்த சட்டையும் ஒரு கைலியும் போடு. தாண்ட போடாத, சட்டையை போடு. நான் இந்த சட்டையை போடுதான். எம்மா விட்ற கையில் அப்படி தானே மீடியத்துக்கு ஹையில் வாஷ் பண்ணுறேன் பட்டா அப்பா சுத்தமாக புழிஞ்சு எடுத்துட்டா. பாய் சட்டை காஞ்சிருக்குமே, அவ்வளோதான். நல்லா வாசனை இருக்கியா? துணியை போட்டு தொட ரெண்டு எல்லாத்தையும் தொடச்சிருந்தா அது ட்ரெயினை திறந்து விடுங்க தண்ணி போட்டு. இந்த புழிஞ்சு தண்ணிலாம் இருக்குல்ல, அதில் மட்டும் வரும்.
ஆஃப் பண்ணிட்டியா சுவிட்சை